இப்போ பொட்டேட்டோ சில பேர் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பாங்க. ஆனால் அது என்ன ஆகும்னா அதோட ஸ்டார்ச் பிரேக் டவுன் ஆகி நம்ம சமைக்கும் போது ரொம்ப அதிகமான இனிப்பு இருக்கும் அதில். அது தேவையே இல்லாத ஒன்று. ஸோ அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடணும். வெங்காயம் உள்ளே வச்சாலும் அதே மாதிரி தான். பூண்டுமே ஃபங்கஸ் ஆக்சுவலாக அதிகமாக வந்துடும் உள்ளே வச்சிங்கன்னா. ஸோ இதெல்லாம் வைக்கக்கூடாது. அப்போ என்ன வெஜிடபிள்ஸ் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகாய் வைக்கலாம். சீக்கிரமாக பழுக்காது உள்ளே வச்சுட்டிங்கன்னா. அதை ஒரு டிஷ்யூவில் வச்சு வைக்கலாம். ஒரு வாரம் அதுக்கு மேலே காய்கறியெல்லாம் தயவுசெய்து வைக்க வேண்டாம். ஏன்னா இப்போ நம்ம எதுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம் அப்படின்னா, என்னால் வாங்க முடியல, எனக்கு வேலை ரொம்ப அதிகமாக இருக்குது, ஸோ ஒரே டைமில் வாங்குகிறேன், இல்லை எக்கனாமிக்கலாக மொத்தமாக வாங்கினா எனக்கு சீப்பாக இருக்குது, அதனால பல்காக வாங்கி ஸ்டாக் பண்ணுறேன் அப்படின்னு. இந்த 2 விஷயம் வந்து நல்லது தான். ஆனால் நம்ம ஆரோக்கியத்தை அதுக்கு ப்ரைஸாக கொடுத்து இதெல்லாம் பண்ணணுமானா கிடையாது. பக்கத்தில் கடை இருக்குது, உங்களால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாங்க முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு 2 days ஒன்ஸ் அது போய் காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இந்த காய்கறி எவ்வளோ நாள் ஸ்டோர் ஆகி உங்கள் கையில் வந்ததுன்னு நமக்கு தெரியாது. அதையும் நம்ம மறுபடியும் ஒரு 2-3 மாதம் ஸ்டோர் பண்ணுறது இஸ் நாட் வைஸ். அப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் பேப்பர்லேயோ இல்லைனா டிஷ்யூஸ்லேயோ இல்லைனா ஒரு துணி பேக், இப்போல்லாம் நிறைய கிடைக்குது, துணி பேக், நெட் பேக். நெட்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ஈஸியாக வெளியே வரும், அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் வச்சு உள்ளே வைக்கிறது இஸ் அ மச் பெட்டர் ப்ராக்டிஸ். அதே போல் வேறு காய்கறி எது வைக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சியெல்லாம் வைக்கக்கூடாது. தேவையில்லாமல் நிறையா இஞ்சி வைப்பாங்க. அப்புறம் மஷ்ரூம்ஸ் வந்து கண்டிப்பாக உள்ளே வைக்கணும். 1 day மேக்ஸிமம் த செகண்ட் டே மார்னிங் நீங்கள் யூஸ் பண்ணிட்டா பெட்டர். மஷ்ரூம்லாம் ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணவே கூடாது. அது இந்த தோசை மாவு, ஓ மை காட், வர பேஷண்ட்ஸ் எல்லாம் எப்படி சொல்லுவாங்கன்னா, நாங்கள் அரைப்போம் வச்சுருவோம், ஒரு 2 வாரத்துக்கு கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னு. 2 வாரம் அப்படின்றது வந்து இட்ஸ் அ வெரி லாங் டைம். மாவு அப்படின்றது எப்பொழுதுமே எடுத்து வச்சோமா அரைச்ச உடனே அதை அன்றைக்கி நைட்டு வந்து வைக்கணும். அப்போ தான் அது புளிச்சு கரெக்டான ஸ்டேஜுக்கு இருக்கும். அடுத்த நாள் காலையில் இட்லி போடுவாங்க. தோசை கூட ஃபஸ்ட் டே போட மாட்டாங்க, இட்லி ரொம்ப நல்லா வரும்னு போடுவாங்க. அதுக்கு அடுத்த நைட்டு வந்து தோசை. அதுக்கு மிச்சம் இருந்தால், தேவை இருந்தால் மட்டும் அதுக்கு அடுத்த நாள் கூட யூஸ் பண்ணலாம். அடுத்த நாள் காலையில் மட்டும்தான். இதுவே ஜாஸ்தி, அடுத்த நாள் காலையிலேயே ஒரு நாள் மட்டும் அரைச்சி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இட் இஸ் வெரி வெரி சேஃப். எஸ்பெஷலி இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலுக்கு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவை வந்து நீங்கள் ரொம்ப நாள் உள்ள ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அதோட புளிக்கிற நேச்சர் வந்து ஜாஸ்தியாகும். எப்பொழுதுமே நம்ம பழையதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிற பழக்கம் இருக்குது நம்ம எல்லாருக்குமே. அந்த பழையதை ஃப்ரிட்ஜில் வைக்கிறது 3 to 4 நாளைக்கு மேலே வைக்கவே கூடாது. இதுக்கு மேலே வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து பாக்டீரியல் க்ரோத் திருப்பி வர ஆரம்பிச்சிடும். ஆனால் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் வெளியே எடுக்கும்போது கலர் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், அந்த டேஸ்ட் கூட கிட்டத்தட்ட ஒரு மாதிரி தான் இருக்கும், டெக்ஸ்சர் எதுவுமே பெருசாக மாறி இருக்காது. ஆனால் அதோட நியூட்ரிட்டிவ் குவாலிட்டி மாறி இருக்கும், அதில் பாக்டீரியல் ஆக்ஷனும் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ நம்ம என்ன எடுத்த உடனே எப்படி உள்ள ஃப்ரிட்ஜில் வைக்கும் போதே எப்படி வைப்போம் அப்படின்னா, பாதி சூடு இருக்கும் போதே நிறைய பேர் டைம் ஆகிடுச்சு நைட்டு தூங்கணுன்றதுக்காகலாம் அப்படியே உள்ளே வைப்பாங்க. அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. அப்படி வைக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த ஹீட் தானே நம்ம சொன்னோம், அதில் தானே பாக்டீரியல் க்ரோத் இருக்கும். ஸோ இந்த ஹீட் பாதி சூடுங்கிறப்ப குழம்பு அது மாதிரி இதெல்லாம் சொல்கிறீங்களா? நல்லா ஆற வச்சு, பாலாக இருந்தாலும் சரி எதுனாலுமே நல்லா ஆற வச்சு கூல் டவுன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரிட்ஜ்லேயே வைக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு பார்க்க வேண்டியது. அடுத்து உள்ளே வச்ச பொருட்களை வந்து நம்ம வந்து எடுத்த பிறகு அந்த சில்னஸ் போகணும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இப்போ சட்னி எல்லாம் வைப்பாங்க, அது வெளியே எடுத்து வச்சுட்டு ஆறிடுச்சு, சில்னஸ் போயிடுச்சுன்னா அப்படியே யூஸ் பண்ணுவாங்க. அதை ரீஹீட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் அதில் பாக்டீரியல் க்ரோத் இருக்க வாய்ப்பு இருக்குது. எஸ்பெஷலி 3-4 நாளைக்கு மேலே இருந்தால். நான் சொன்னேன் இல்லையா, 3-4 நாளைக்கு மேலே பாக்டீரியல் க்ரோத் ஆக்டிவிட்டி அதில் இருக்கும். ஸோ நீங்கள் அதை அப்படியே எடுத்து ஒரு வாரம் கழித்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதில் இருக்க அந்த பாக்டீரியாவை சேர்த்து எடுத்துப்போம். இதனால் என்ன, எங்களுக்குலாம் ஒன்றுமே ஆகலையே அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட இன்டெஸ்டைனல் ஃப்ளோரான்னு சொல்லுவோம் இல்லையா, நல்ல பாக்டீரியாலாம் இருக்கும், அதெல்லாம் வந்து மெதுவாக இந்த மாதிரி ஃபுட்டு போகும்போது அழிஞ்சிட்டே இருக்கும். இது ஒவ்வொரு பீரியட் பார்த்தீங்கன்னா அதனால அசிடிட்டி வரலாம், ப்ளோட்டிங் இருக்கலாம், இன்டைஜஷன் இருக்கலாம். இதெல்லாம் இதுக்கும் சம்பந்தம்னே யாரும் யோசிக்க கூட மாட்டோம் நம்ம. ஸோ இந்த விஷயம் வந்து எப்படி நம்ம கவனத்துக்கு எடுத்துகிட்டு வரணுமோ அதே மாதிரி வெளியே எடுத்துகிட்டு வந்த பொருளை வந்து ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணுறது நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதில் பெஸ்ட் ஃபார்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீமிங்.